ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். 2 வகையான சிக்கன் ரெசிபி. 1 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து அதில் பாதி பாதியாக எடுத்து சிக்கன் குழம்பு, அதாவது தேங்காய் அரைச்சி ஊற்றாத சுவையான சிக்கன் குழம்பும், அது கூடவே நம்ம சிக்கன் சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் வீட்டில் பண்ணுவேன். அதை வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். இப்போ இந்த குழம்பு மாதிரியே இந்த சில்லி சிக்கனும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா வந்து சுவையாக நம்ம ஹோட்டலில் வாங்குற மாதிரியே பண்ணலாம். இந்த 2 ரெசிபியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா ஒரு போன்லெஸ் சிக்கனாக எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த சில்லி பவுடர் கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் பாதி சைஸ் எலுமிச்சம்பழம் வந்து அதையும் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அதோட விதைகள் எதுவும் இல்லாமல் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் இது லெமன் பிழிஞ்சு விட்டதுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். கொஞ்சம் மொறு இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து நம்ம இது மாதிரி நல்லா வந்து மசாலா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 தடவை மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு 5-6 தடவை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. போன்லெஸ்ஸாக இருந்தால் ரொம்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா மசாலா நல்லா வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 1/2 மணி நேரம் அப்படியே நல்லா ஊற விட்டுறேன். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாகவும் சிக்கன் இருக்கும், அந்த காரம் எல்லாம் உள்ளே நல்லா இறங்கியிருக்கும். இப்போ அது வந்து நல்லா அந்த மசாலா ஊறிட்டுருக்க டைங்களில் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சோம்பு, அதுக்கப்புறமா 3 வந்து ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, அன்னாசிப்பூ, அதுக்கப்புறமா ஒரு சின்ன வந்துட்டு மராட்டி மொக்கு, அதுக்கப்புறம்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து நீளமாக கட் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். அந்த வெங்காயம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த வெங்காயத்தோட அந்த பச்சை வாசம் போயிட்டு கொஞ்சம் லேசாக வதங்கி வரும். அப்போ 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு நான் இது கூடவே சேர்த்துக்கிறேன். நான் சிக்கன் குழம்பு பண்ணும்போது பூண்டு வந்து நிறையவே சேர்ப்பேன். இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு தக்காளி. 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் பண்ணுறதுக்கு இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். ஒரு தக்காளி போதும். இது கொஞ்சம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து தண்ணியெலாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதில் 2 லெக் பீஸ் மட்டும் ஆட் பண்ணுறேன் என்னோடய பசங்களுக்காக. மற்றபடி நார்மலாக சிக்கன் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதையுமே மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து ஒரு தடவை நல்லா கரண்டி வச்சு ஒரு தடவை ஒரு பரட்டி விட்டுருங்க. அந்த எண்ணெயில் வந்து லேசாக அந்த மாதிரி கலரி கொடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். காரம் வந்து பத்தலைன்னா கொஞ்சம் குழம்பு தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கும்போது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கும்போது அந்த சிக்கனோட அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு அந்த மசாலாலாம் சேர்ந்ததுனால கொஞ்சம் நல்லா சிக்கன் வந்து வாசனை வரும், நமக்கு நல்லா கம்மன்னு வாசனை வரும். அதுக்காக இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சதுக்கு அப்புறமா தான் மறுபடியும் நான் வந்து மசாலா ஆட் பண்ணுவேன். இது கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிக்கன்லேருந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியெலாம் வரும் பாருங்கள், அந்த டைம் இந்த மாதிரி பார்க்கலே தெரியும் உங்களுக்கு. 5 நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா இப்போ நமக்கு அந்த சிக்கனோட ஸ்மெல்லு போயிடுச்சு, நல்ல ஒரு வாசனை வருத ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ நான் வந்து மசாலா வந்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்புக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றதுனால இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டு குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி குழம்பாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் குழம்பு வந்து நல்லா கமகமன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை எண்ணெய் கூடவே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் இந்த மசாலாவோட அந்த பச்சை வாசம் போகும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். அடிப்பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தண்ணி சேர்த்துருங்க உடனே. எனக்கு கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே நான் வந்து கலந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நம்ம இதில் வந்து இந்த சிக்கன் வந்து நமக்கு இந்த அந்த சாஃப்டாக வரதுக்காண்டி நான் ஒரு பாதி சைஸ் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த வெயில் காலங்கள்லாம் சிக்கன் சமைக்கும்போது நல்லா எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. வயிறு கெட்டு போயிடாமல் இருக்கும். அதுக்காக எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு
பார்த்தோன்னா நமக்கு வந்து அப்போ தண்ணி சேர்க்குறதுக்கு கரெக்டான பக்குவம் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா அந்த சிக்கன் கூட அந்த தண்ணியெல்லாம் வெந்துட்டு நமக்கு ஒரு குழம்பு வரும்போது கரெக்டான அளவுக்கு குழம்பு வரும். சிக்கனும் கரெக்டாக வெந்து ரெடியாக இருக்கும். அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்பீடாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் 10 நிமிஷம் ஸ்லோவாக வச்சுட்டு வேக வச்சதுக்கப்புறமா குழம்பு கொஞ்சம் நல்லா நமக்கு சிக்கன்லாம் வெந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். அப்போ வந்து நமக்கு சூப்பரான ஒரு கமகமன்னு ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இதிலே நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நல்லா திக்னஸ் கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி குழம்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இது வந்து வெந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே இருக்கும் குழம்பு. அப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அப்போவே தெரியும். இப்போ எனக்கு 15 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல குழம்பு வந்து கொஞ்சம் வத்திருச்சு, நமக்கு நல்ல கெட்டியாக இருக்குது. அது சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கை வச்சு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நம்ம பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் நான் இன்னமும் இறக்கும்போது பார்த்திங்கன்னா பூண்டு கொஞ்சம் பெப்பர்லாம் நான் நச்சுட்டு போட்டுட்டு அதையும் ஒரு கொதிக்க விட்டு தான் நான் இறக்குவேன். நான் வந்து இல்லை இப்படியே உங்களுக்கு ஸ்டாப் பண்ணிக்கிறனாலும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் அடுப்பில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சூடு பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு அரை மணி நேரம் சிக்கன் நல்லா மசாலாலாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பீஸ்க்கெலாம் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுட்டு நம்ம வந்து பொரிய விட்டுறலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா போடுங்க. நான் வந்து கடலெண்ணெயில் பொரிக்கிறேன். அதுக்காண்டி கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஸ்பீட் பண்ணேன். இப்போ நல்லா நமக்கு சிக்கன் வந்து நல்லா மொறுன்னு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்குன்னு. நம்மளோட சில்லி சிக்கன் இந்த மாதிரி நல்லா ரெடியானதுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நீங்கள் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரி எண்ணெயில் பொரிச்சிட்டு நீங்கள் வந்து எடுத்து சாப்பிட கொடுத்துக்கலாம். ரொம்ப சுவையான சிக்கன் குழம்பும் சில்லி சிக்கனும் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த 2 ரெசிபியுமே உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வீட்டில் செய்கிற மெத்தடு ஒன்றா இருக்கும். இந்த மாதிரியும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அப்போ வந்து நீங்களே நான் பார்ப்பீங்க, அந்த டேஸ்ட் வித்தியாசம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் நான் வந்து உங்களோட மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.